ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது க்ரீன் சுண்டல். இந்த சுண்டலுக்கு நைட்டு ஊற வச்ச சுண்டல், தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்து வைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி தழை கொத்தமல்லி சேர்த்து கொரன்னு அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விடணும். நான் இந்த சேனல் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எனக்காக. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விடணும். இது கூட உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி சுண்டல்லையும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணுங்கள். இந்த சுண்டல் போட்டு நம்ம வேக வச்ச சுண்டலையும் போட்டு நல்லா பரட்டி விடணும். எவ்வளோ பரட்டுறோமோ சிம்மில் வச்சு கொஞ்சம் பரட்டி விட்டீங்க அப்படின்னா பச்சை வாசனையும் போகும். அந்த சுண்டலில் கரெக்டான அளவு அந்த உப்பும் நல்லா சேரும். இப்போது சுவையான க்ரீன் சுண்டல் ரெடி. ஹாப்பி ஈட்டிங், ஹெல்த்தி ஈட்டிங்.